லவ் பேர்ட்ஸுக்கு வந்து வீட்டில் வந்து டெய்லி ஒர்க் எனக்கு இது தான். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து தினை வந்து ஃபில் பண்ணிடுவேன். அப்புறம் 2வது வந்து மாடியில் இதுக்காகவே கற்பூரவள்ளி செடி வச்சுருக்கிறேன். அது போய் கற்பூரவள்ளி தழை, அப்புறம் கீரை இருக்குது. கீரையோட பூ பூத்துருந்தா அந்த பூவு, அப்புறம் வந்து இதோட விதைய வந்து இதோட என்ன சொல்கிறது, இதோட கழிவுகள்லாம் வரும்போது நான் செடிக்கு போட்டுருவேன். அதுலேருந்து முளைச்சி வரும் தினை. அந்த தினையெல்லாம் பூ பூத்துருக்கு. அது வந்து காயெல்லாம் முத்தி போயிருக்கும். அதெல்லாம் எடுத்து வந்து அதையும் போட்டுருவேன். லைனாக போட்டு தண்ணியும் மாற்றிடுவேன். தண்ணி மாற்றின பிறகு ஒவ்வொரு நாளைக்கு தண்ணியில் என்ன பண்ணுவேன், துளசி இலை போடுவேன், கீழா நெல்லி இருந்தால் போடுவேன், இல்லாட்டி வேப்பந்தழை இருந்தால் போடுவேன், இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒருக்கா போடுவேன், வாரத்துக்கு ஒருக்கா போடுவேன். சரிங்களா? இப்போ லவ் பேர்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தா கோவத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெக்கையெல்லாம் பிரித்து போட்டிருக்கு. இந்த வீடியோ நான் உள்ளே கையை விட்டு எடுத்தங்காட்டி இப்படியே ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். எத்தனை நாள் குஞ்சு பொரிக்குன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே பாய். சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.